வெல்கம் டு சந்துரு மேத்ஸ். எஸ்எஸ்சி சிஜிஎல் சிஹெச்எஸ்எல் இந்த ரெண்டு ரெக்ரூட்மெண்ட்லையுமே டயர் 2 எக்ஸாமில் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதாவது கம்ப்யூட்டர் நாலேஜ் கொஸ்டின்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். இந்த ரெண்டை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் சிஜிஎல் சிஹெச்எஸ்எல் இந்த ரெண்டில் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்க போகுது அப்படின்னால கண்டிப்பாக லென்த்தாக தான் இருக்கும். பட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது கம்ப்யூட்டருக்கு வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் எரர் அலோடு எந்தெந்த போஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் டைப்பிங் ரிலேட்டடாக வந்து வேற என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படி எவால்வேட் பண்ணுவாங்க, ஹாஃப் மிஸ்டேக்னா என்ன, ஃபுல் மிஸ்டேக்னா என்ன, ஸோ எல்லா டீட்டெயிலுமே பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கப்புறம் எந்த டவுட்டுமே வராது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து சிஜிஎல் சிஹெச்எஸ்எல் இந்த ரெண்டில் எந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் டைப்பிங் டெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் நாலேஜ்லையுமே வந்து மார்க் ஓரளவு எடுக்கணும். ஓகே, ரெண்டுலையுமே குவாலிஃபை ஆகிறது வந்து மேண்டேட்ரி. நீங்கள் அதில் ஃபெயில் ஆகிட்டீங்க, மற்ற சப்ஜெக்டில் நல்ல மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களை வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஓகே, ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இந்த டைப்பிங் டெஸ்ட் அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட்ல இருக்கக்கூடிய மார்க்கை வந்து ஃபைனல் செலெக்ஷனுக்கு வந்து ஆட் பண்ண மாட்டாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க. பட் இதுல நீங்க கண்டிப்பா குவாலிஃபை ஆனாதான் உங்களை செலெக்ஷனுக்கே வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால இதுல நீங்க வந்து அசால்ட்டா இருந்துடாதீங்க. நம்ம ரெண்டு எக்ஸாம் பத்தியும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சிஜிஎல் பத்தி பார்க்கலாம். ஓகே, இப்ப சிஜிஎல்ல வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் மாடியூல்ல வந்து 20 கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு 3 மார்க், 60 மார்க்கு வந்து எக்ஸாம் இருக்கும். 15 நிமிஷம் வந்து டைம் கொடுப்பாங்க. ஓகே, அதே மாதிரி டேட்டா என்ட்ரி ஸ்பீட் டெஸ்ட், இதை வந்து டிஇஎஸ்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து டைப்பிங் டெஸ்ட் தான். ஸோ இந்த டைப்பிங் டெஸ்ட் வந்து எவ்வளோ நேரம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் நடக்கும். ஓகே, ஸோ இதை பற்றியும் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த டைப்பிங் டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 20 மினிட்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. பிடபிள்யூ கேண்டிடேட்டில் யாருக்கெல்லாம் ஸ்கிரைப் எலிஜிபிளோ அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 5 மினிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகே, இப்போ சிஜிஎல்ல இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாம் நம்ம வந்து 3 விதமா பிரிக்கலாம். இந்த ஸ்கில் டெஸ்ட்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா 3 விதமா பிரிக்கலாம். ஒன்று வந்து சிபிடி போஸ்ட், அதாவது கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட். எதுக்கெல்லாம் வந்து அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட்ல வந்து அதிகமான மார்க் தேவைப்படுதோ அதை வந்து நம்ம சிபிடி போஸ்ட்னு பிரிக்கலாம். அதுக்கப்புறம் டிஎஸ்டி போஸ்ட், அதாவது டைப்பிங் எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமான அக்யூரசி தேவைப்படுதோ அந்த போஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்டி போஸ்ட்னு பிரிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதிகமாக அக்யூரேசியோட டைப் பண்ணணும், மிஸ்டேக் வந்து கம்மியாக பண்ணியிருக்கணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்து இதை பிரிக்கலாம். இந்த ரெண்டும் தவிர மற்ற எல்லா போஸ்ட்டையுமே வந்து ஆல் அதர் போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் சிஜிஎல் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 2024 ரெக்ரூட்மெண்ட்டில் டோட்டலாக 34 போஸ்ட் இருக்குது. ஓகே, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 34 போஸ்ட் இருக்குது. இந்த 34 வந்து இந்த 3 கேட்டகரியில் நான் வந்து பிரித்து கொடுத்துருக்கேன். இது வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்தது தான். ஓகே, இப்போ சிபிடி போஸ்ட்ல வந்து இதெல்லாமே வரும். அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இன் சிஎஸ்எஸ் எம்இஏஎஃப் ஏஎஃப்ஹெச்கியூ, அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன் சீரியஸ் ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸ் அண்டர் மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ், அசிஸ்டன்ட் இன் மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ், அசிஸ்டன்ட் இன் இந்தியன் மெட்டலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் சிஜிஎஸ்டி, அடுத்ததா சென்ட்ரல் எக்ஸைஸ், இன்ஸ்பெக்டர் ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர், இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினர், எக்ஸிக்யூட்டிவ் அசிஸ்டன்ட் இன் சிபிஐசி, அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டல் அசிஸ்டன்ட், சார்ட்டிங் அசிஸ்டன்ட். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்ல இருக்கிறது. இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கம்மியான கட் ஆஃப் இருக்கும். அதாவது ஓவரால் கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான கட் ஆஃப் இதுக்கு தான் இருக்கும். பட் இந்த போஸ்ட் எல்லாத்துக்குமே, நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த போஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட்ல அதிகமான கட் ஆஃப் இருக்கும். ஓகே, நீங்க இந்த கம்மியான கட் ஆஃப்ல குவாலிஃபை ஆகணும் அப்படின்னாலுமே கம்ப்யூட்டர் நாலேஜ்ல நல்ல மார்க் எடுத்திருக்கணும். ஸோ அப்போ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஓகே, அட்லீஸ்ட் லோயஸ்ட் கட் ஆஃப் ஆவது கிளியர் பண்ணி ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி லோயஸ்ட் கட் ஆஃப் இருக்கக்கூடிய இந்த போஸ்ட்டுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜில் அதிகமான கட் ஆஃப் இருக்க போகுது. ஸோ அப்போ கம்ப்யூட்டர் நாலேஜில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கணும். ஸோ இதை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டிஎஸ்டி போஸ்ட், அதாவது டைப்பிங் டெஸ்ட் வந்து எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்ஸ் அசிஸ்டன்ட் இன் சிபிஐசி. எல்லா போஸ்ட்டுக்கும் தேவைப்படுது தான், ஆனால் இதில் மட்டும் கொஞ்சம் அக்யூரசி அதிகமாக கேட்பாங்க. அதே மாதிரி டாக்ஸ் அசிஸ்டன்ட் இன் சிபிடிடி, யூடிசி எஸ்எஸ்ஏ இன் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் நார்காட்டிக்ஸ். இந்த போஸ்ட் இது போக சிபிடியில் வரக்கூடிய எல்லா போஸ்ட்டுமே இதுக்கும் வரும். அதாவது இந்த டிஎஸ்டி வந்து அதாவது டைப்பிங்கோட அக்யூரசி வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அதிகம்னு கேட்குறாங்களோ அது இந்த போஸ்ட்டும் வரும். அது போக இதுவும் அது அந்த கேட்டகரிக்குள்ளேயே தான் வரும். ஓகே, எதுக்கெல்லாம் சிபிடி கேட்குறாங்களோ அதுக்கெல்லாம் வந்து டைப்பிங்கும் நல்லா இருக்கணும். ஓகே, ஸோ டைப்பிங்க்கு வந்து இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சிபிடிக்கு வந்து இந்த இதில் இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாம் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இதுல கொடுத்துருக்கிறது இந்த போஸ்ட் தவிர அந்த 34ல மற்ற எல்லா போஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஆல் அதர் போஸ்ட் அப்படிங்கக்கூடிய கேட்டகரியில வரும். அதுக்கும் நீங்க டைப்பிங்ல வந்து குவாலிஃபை ஆகணும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ்ல வந்து ஓரளவு மார்க் எடுக்கணும்.
பட் கம்பேர் பண்றப்போ இதுக்கு கொஞ்சம் அக்யூரசி அதிகமா இருக்கணும். டைப்பிங்ல வந்து இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அக்யூரசி அதிகமா இருக்கணும். இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ்ல நீங்க நல்ல மார்க் எடுத்திருக்கணும். அது எவ்வளவு மார்க், எவ்வளவு அக்யூரசி அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 2 விதமா பிரிக்கலாம். அதாவது சிபிடி போஸ்ட், டிஎஸ்டி அண்ட் அதர் போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 விதமா வந்து கட் ஆஃப் வரும். ஒன்னு வந்து சிபிடி இருக்கக்கூடிய போஸ்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமா மார்க் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், அது தவிர மற்ற போஸ்ட் வந்து என்னது டிஎஸ்டி, அதாவது டைப்பிங் தேவைப்படுற போஸ்ட், டைப்பிங் அதிகமான அக்யூரசி தேவைப்படுற போஸ்ட், ஆல் அதர் போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி 2 விதமா பிரிக்கலாம். நான் சொல்றதுல எதுவும் கன்ஃபியூஷன் இருந்தா திருப்பி ஒரு வாட்டி பாத்துக்கோங்க. நான் தெளிவா தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை குழப்பற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு வாட்டி நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி 2 விதமா கட் ஆஃப் இருக்கும் கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட்டுக்கு. ஓகே, இதுல டோட்டலா வந்து 20 கொஸ்டின். ஒரு கொஸ்டினை கரெக்டா அட்டன் பண்ணீங்க அப்படின்னா 3 மார்க், தப்பா அட்டன் பண்ணீங்கன்னா 1 மார்க் வந்து நெகட்டிவ் ஆகும், மைனஸ் ஆகும். ஓகே, அதுல வந்து டோட்டலா வந்து 60 மார்க்குக்கு இருக்க போகுது. ஸோ 60 மார்க்ல எவ்வளவு கட் ஆஃப் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து 15 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. ஓகே, இப்போ இதுல சிபிடி போஸ்ட்டுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல அந்த லிஸ்ட், அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து அந்த 60ல இவ்வளோ மார்க் வந்து நீங்க எடுத்திருக்கணும். இப்போ யூஆர்னா வந்து 27 மார்க் எடுத்திருக்கணும், ஓபிசி இடபிள்யூஎஸ்னா 24 மார்க், எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா 21 மார்க் வந்து எடுத்திருக்கணும். இந்த மாதிரி கட் ஆஃப் வைப்பாங்க. ஸோ சிபிடியில் இருக்கக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு, அந்த சிபிடி போஸ்ட்னு கொடுத்துருக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்க செலக்ஷன் ஆகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் நாலேஜ்ல 60க்கு இவ்வளவு மார்க் எடுத்தாகணும். மற்ற போஸ்ட்டுக்கு நீங்க டார்கெட் பண்றீங்க, அது வந்து டைப்பிங் தேவைப்படுற போஸ்டா இருக்கலாம், டைப்பிங் அக்யூரசி தேவைப்படுற போஸ்டா இருக்கலாம், இல்லைன்னா மற்ற போஸ்டா இருக்கலாம். மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா யூஆருக்கு வந்து 18 மார்க், ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு வந்து 15 மார்க், மற்ற எல்லா கேட்டகரிக்கும் 12 மார்க் மினிமம் எடுத்தாகணும் அவுட் ஆஃப் 60. ஓகே, இது ரொம்ப கம்மி தான். பட் இதுல வந்து கொஸ்டின் எல்லாம் ஒரு சில ஷிஃப்ட்ல கொஞ்சம் டஃபா கேட்கறாங்க, கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஸ்டின்லாம் கேட்கறாங்க. அதனால நீங்க வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து அசால்ட்டா எடுத்துக்காதுங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. ஓகே, இதுக்குமே வந்து நம்மளுடைய கோர்ஸ்ல வீடியோஸ் கொடுத்துருக்கோம், கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு தனியா வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இப்போ சிஜிஎல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக, மெயின்ஸ்ல ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுக்காக நம்ம இந்த வீடியோஸ் எல்லாம் ஃப்ரீயாவே கொடுத்துருக்கோம். நீங்க ஆல் இன் ஒன் கோர்ஸ்ல ஓப்பன் பண்ணி டாபிக் வைஸ் வீடியோஸ் ஃபோல்டர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் வீடியோஸ் எல்லாமே நீங்க ஃப்ரீயாவே பாத்துக்கலாம், கோர்ஸ்ல எதுலையும் ஜாயின் பண்ணாமலே பாத்துக்கலாம். ஓகே, அடுத்ததா கம்ப்யூட்டர் கட் ஆஃப் வந்து சிஹெச்எஸ்எலுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, சிஹெச்எஸ்எலுக்கு வந்து இந்த மாதிரி 2ஆலாம் பிரிக்க மாட்டாங்க. சிபிடி போஸ்ட், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்டி போஸ்ட், ஆல் அதர் போஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரிக்க மாட்டாங்க. எல்லா போஸ்ட்டுக்கும் சேம் கட் ஆஃப் தான் இருக்கும், ஒரே மாதிரி தான் கட் ஆஃப் இருக்கும். ஆனா சிஹெச்எஸ்எல் எக்ஸாம்ல 15 கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு 3 மார்க் தான், 45 மார்க்குக்கு தான் எக்ஸாம் இருக்கும். இதுலயுமே வந்து தப்பா அட்டன் பண்ணீங்க அப்படின்னா 1 மார்க் வந்து மைனஸ் ஆகும். இதுலயுமே வந்து 15 நிமிஷம் வந்து டைம் கொடுப்பாங்க. ஓகே, சோ இதுல வந்து 45 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் இருக்க போகுது. இதுல எல்லா போஸ்ட்டுக்கும் ஒரே கட் ஆஃப் தான். அந்த அவுட் ஆஃப் 45 வந்து நீங்க இவ்வளவு எடுக்கணும். நீங்க யூஆர்னா 13.5, ஓபிசினா 11.25, இடபிள்யூஎஸ்னா 11.25. அதே மாதிரி மற்ற எல்லா கேட்டகரியில் இருக்கவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா 9 மார்க்ஸ் வந்து எடுக்கணும். ஸோ கம்ப்யூட்டர்ல 45க்கு இவ்வளவு எடுக்கணும். சிஹெச்எஸ்எல் எக்ஸாம்ல நீங்க வந்து இந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் டெஸ்ட்ல வந்து குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா இவ்வளவு மார்க் வந்து நீங்க கண்டிப்பா எடுத்தாகணும். ஸோ இது எடுத்தா போதும், இதுக்கு மேல நீங்க எவ்வளவு வேணாலும் எடுக்கலாம். அதனால பெரிய அட்வான்டேஜ் எல்லாம் எதுவும் கிடையாது, மினிமம் இவ்வளவு நீங்க எடுத்தாகணும். ஓகே, ஸோ கம்ப்யூட்டர் நாலேஜ் பத்தி நம்ம தெளிவா பார்த்தாச்சு, உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சிஜிஎல் சிஹெச்எஸ்எல் ரெண்டுக்குமே வந்து என்ன தேவையோ அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஓகே, அடுத்தது வந்து டேட்டா என்ட்ரி ஸ்பீட் டெஸ்ட், அதாவது டைப்பிங் டெஸ்ட். ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல தான் நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும், இதுல தான் நிறைய பேருக்கு வந்து நிறைய இது தெரியாம இருக்கும். அதனால இதை நீங்க கொஞ்சம் தெளிவா பாத்துக்கோங்க. இப்போ இதுக்கு டைப்பிங் சர்டிபிகேட்லாம் தேவையில்லை. நீங்க சிஜிஎல் சிஹெச்எஸ்எல் 2 எக்ஸாம்லையும் செலக்ஷன் ஆகிறதுக்கு வந்து டைப்பிங் கிளாஸ் போயிருக்கணும், டைப்பிங் சர்டிபிகேட் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவசியம் கிடையாது. டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும், அது நீங்க வீட்டிலே இருந்து கூட கத்துக்கிட்டு இருக்கலாம். ஓகே, அந்த மாதிரி வீட்டுல இருந்து எப்படி கத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க மொபைல் மட்டும் வச்சிருந்தா கூட போதும், ஒரு கீபோர்டு அடுத்ததான் வந்து ஒரு கேபிள் வாங்குனீங்க அப்படின்னாலே நீங்க மொபைல்ல கனெக்ட் பண்ணி கூட கத்துக்க முடியும். லேப்டாப் கம்ப்யூட்டர் இருந்தாலும் ஓகே தான். ஓகே, ஸோ இந்த வீடியோ பாருங்க, இது வந்து ஒரு 6 நிமிஷம் வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்க பாருங்க. இது வரைக்கும் நீங்க டைப்பிங் லேர்ன் பண்ணல, எப்படி கத்துக்கணும்னு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஃப்ரீயாவே கத்துக்கலாம். இதுக்கு நீங்க எதுவும் பே பண்ண வேண்டாம். இதுல நான் என்னென்ன பண்ணணும், எந்த சோர்ஸை ஃபாலோ பண்ணணும், எல்லா டீடைலுமே சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ சிஜிஎலுக்கான டைப்பிங் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிஜிஎல்ல வந்து 2000 கீ டிப்ரெஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும். ஓகே, 15 நிமிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா 2000 கீ டிப்ரெஷன்ஸ் வந்து பண்ணணும். கீ டிப்ரெஷன்னா என்னது, நீங்க ஒரு வாட்டி ஒரு கீயை பிரஸ் பண்றீங்க, அது ஸ்பேஸா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு லெட்டரா இருக்கலாம், நம்பரா இருக்கலாம். ஸோ அந்த ஒவ்வொரு இதையும் நீங்க பிரஸ் பண்றீங்கல்ல, அதுதான் வந்து கீ டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பேராகிராஃப் வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 2000 கீ டிப்ரெஷன் இருக்க மாதிரி இருக்கும். அதை நீங்க 15 நிமிஷத்துல வந்து டைப் பண்ற மாதிரி இருக்கும்.
இப்போ அதுல ஒரு வேர்டு அப்படிங்கறத எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா 5 கீ டிப்ரெஷன் பண்ணீங்கன்னா அது வந்து ஒரு வேர்டுக்கு ஈக்குவல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த 2000 அப்படிங்கிறத நீங்க டைப் பண்றீங்கன்னு வைங்களேன். இதுல மூணு லெட்டர் இருக்குது, அடுத்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அடுத்து டி வந்துருச்சு. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 5 கீ டிப்ரெஷன். இதை ஒரு வேர்டா வந்து எடுப்பாங்க. அடுத்து ஒரு 5 வருதுன்னா அதை ஒரு வேர்டா எடுப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி தான் ஒரு வேர்ட் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்னா அப்ராக்சிமேட்டா 5 கீ டிப்ரெஷனை தான் வந்து ஒரு வேர்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இத்தனை கீ டிப்ரெஷனை வந்து 15 நிமிஷத்துல பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஸ்பீடு எவ்வளவு இருக்கணும்னா 27 வேர்ட்ஸ் பர் மினிட். ஒரு நிமிஷத்துல 27 வேர்ட்ஸ் வந்து டைப் பண்ற மாதிரி உங்களோட ஸ்பீடு இருக்கணும். ஓகே, இங்கிலீஷ்ல தான் சொல்றேன், நான் சொல்றது எல்லாமே இங்கிலீஷ் டைப்பிங் தான். ஓகே, ஸோ 27 வேர்ட்ஸ் பர் மினிட் அப்படிங்கக்கூடிய ஸ்பீட்ல உங்களுக்கு டைப்பிங் இருக்கணும். அப்படி இருந்தா உங்களால வந்து இந்த டைமுக்குள்ள இதை வந்து டைப் பண்ணி முடிக்க முடியும். ஆனா நீங்க வந்து மினிமம் ஒரு 35 வேர்ட்ஸ் பர் மினிட்டாவது வந்து ஸ்பீடு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. 35 to 40 வேர்ட்ஸ் பர் மினிட் ஸ்பீட்ல வந்து டைப் பண்ற மாதிரி பார்த்துக்கோங்க வித் 100% அக்யூரசியோட. நீங்க ப்ராக்டிஸ் பண்றப்ப அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்றேன். ஏன்னா இப்போ நீங்க நார்மலா ப்ராக்டிஸ் பண்றப்ப நீங்க மட்டும்தான் பண்ணுவீங்க, உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஆனா உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஹாலில் பாத்தீங்கன்னா உங்க பக்கத்துல ஃபுல்லா அந்த ஹால் ஃபுல்லாவே வந்து டைப்பிங் தான் பண்ணுவாங்க. ஸோ நிறைய நாய்ஸ் வரும். ஓகே, கண்டிப்பா அதுல வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம எக்ஸாம் ப்ரெஷர் வேற இருக்கும். அதனால நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்றப்பவே வந்து இவ்வளவுதான் பண்ணீங்க அப்படின்னா நீங்க இதுல குவாலிஃபை ஆகிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். அதனால அட்லீஸ்ட் 35 to 40 வேர்ட்ஸ் பர் மினிட்ல வர்ற மாதிரி டார்கெட் வச்சுக்கோங்க. இது நீங்க ஒரு 1 மந்த்ல அச்சீவ் பண்ண முடியும். நார்மலா இப்பதான் நீங்க ஒரு பிகினரா இருந்தா கூட 1 மந்த்துக்குள்ள நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து கொண்டு வர முடியும். இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து குயிக்கா டைப் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் அதிகமான ஸ்பீட்ல டைப் பண்றீங்க அப்படின்னா இந்த 15 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா 10 to 12 மினிட்ஸ்ல டைப் பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய 3 to 5 மினிட்ஸ்ல நீங்க மறுபடியும் எதுவும் மிஸ்டேக் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டா இவ்வளவு நேரத்துல தான் நீங்க டைப் பண்ணியே முடிக்கிறீங்கன்னா நீங்க மிஸ்டேக்கை கரெக்ஷன் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஸோ எக்ஸ்ட்ரா டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து மிஸ்டேக்கை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதனால கொஞ்சம் அதிகமான ஸ்பீட்லேயே வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுல இது வரைக்கும் கேட்டிருந்த அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே, இந்த டைப்பிங்ல கேட்டிருந்த அந்த பேராகிராஃப் எல்லாமே வந்து இந்த பிடிஎஃப்ல அவைலபிளா இருக்குது. இது ஆர்பி ரெவல்யூஷன் அவங்களுடைய சேனல்ல இருந்து எடுத்த பிடிஎஃப் தான். இந்த வீடியோவே வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் அவங்களோட சேனல்ல கொடுத்திருந்த இன்ஃபர்மேஷன் வச்சு தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நம்மளுடைய சந்துருமேஸ் அஃபீஷியல் டெலகிராம் சேனல்ல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க நம்ம டெலகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிட்டு அதுல வந்து இந்த பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கிளியர் ஆயிருக்கும் நம்புறேன். சிஜிஎலோட டைப்பிங் டெஸ்ட்ல வந்து தேவைப்படுறது இதுதான். எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து ஸ்பீடு சேம் தான், ஆனா அக்யூரசி வந்து கொஞ்சம் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து வேரி ஆகும். ஓகே, அதாவது எரர் வந்து இவ்வளோ அலோடு. இப்போ நீங்க இவ்வளோ டைப் பண்றீங்க, இதுல எல்லாருமே அப்படியே எல்லாத்தையும் எக்ஸாக்டா டைப் பண்ணிருக்க மாட்டீங்க, கண்டிப்பா மிஸ்டேக் பண்ணிருப்பீங்க. அந்த மிஸ்டேக் எவ்வளோ வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதான் இதுல கட் ஆஃபா வைக்க போறாங்க. ஓகே, நீங்க கரெக்டா டைப் பண்ணிட்டீங்க, ஸ்பீடு உங்களுக்கு இருந்தாலுமே மிஸ்டேக்ஸ் வந்து அதிகமா இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்க டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதை வச்சுதான் வந்து இதுல ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது 2 விதமா பிரிப்பாங்க. இப்ப சிபிடி டிஎஸ்டி இந்த ரெண்டு இதுலயும் வரக்கூடிய எல்லா போஸ்ட்டுக்குமே ஒரு கட் ஆஃப் மாதிரி வைப்பாங்க. அதாவது அந்த 2 போஸ்ட்டுக்குமே வந்து பர்சன்டேஜ் எரர் வந்து கம்மியா இருக்கும். மற்ற போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எரர் நீங்க அதிகமா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அது எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சிபிடி டிஎஸ்டி இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்க யூஆர் கேட்டகரினா 5% தான் எரர் அலோடு. இப்போ 5%னா என்னது? இப்போ நீங்க 2000 கீ டிப்ரெஷன் பண்றீங்க அப்படின்னா அதுல 5% என்னவோ அத்தனை கீ டிப்ரெஷன் தான் நீங்க வந்து எரர் பண்ண முடியும். அதாவது எத்தனை வேர்ட்ஸ் வந்து டைப் பண்றீங்களோ அதுல 5% என்னவோ அத்தனை வேர்ட்ஸ் தான் நீங்க வந்து மிஸ்டேக்கா பண்ண முடியும். அதுக்கு மேல மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. ஓகே, அதே மாதிரி நீங்க ஓபிசி, இடபிள்யூஎஸ், எஸ்சிஎஸ்டி, எக்ஸோரிஸ்மென்ட்ல இருந்தீங்கன்னா 7% வந்து எரர் அலோடு. மற்ற பிடபிள்யூ கேண்டிடேட் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா 10% எரர் அலோடு. ஓகே, இது வந்து சிபிடி டிஎஸ்டி போஸ்ட்டுக்கு. மற்ற எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா யூஆர்னா 20% வரைக்கும் எரர் அலோடு. அதாவது அதிகமா நீங்க மிஸ்டேக் பண்ணிக்கலாம் இந்த போஸ்ட்டுக்குனா. அதே மாதிரி ஓபிசி, இடபிள்யூஎஸ்க்கு வந்து 25% வரைக்கும் எரர் அலோடு. மற்ற எல்லா கேட்டகரிக்குமே 30% எரர் அலோடு. ஓகே, ஸோ இதுல வந்து எரர் அதிகமா இருந்தாலுமே நீங்க பிராக்டிஸ் பண்றப்போ எந்த எரரும் இல்லாம 100% அக்யூரசியோட பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ சிஜிஎலோட டைப்பிங் டெஸ்ட் பத்தி நான் சொல்லிட்டேன். பட் இன்னும் இதுல வந்து டைப்பிங்ல அந்த எரர் வந்து எப்படி பார்ப்பாங்க, ஹாஃப் மிஸ்டேக்னா என்ன, ஃபுல் மிஸ்டேக்னா என்ன, இந்த கீ யூஸ் பண்ணிக்கலாமா அது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது. அதை நான் பின்னால சொல்றேன். அதுக்கு முன்னால சிஹெச்எஸ்எலோட டைப்பிங் டெஸ்ட் பத்தி பார்க்கலாம். ஸோ சிஹெச்எஸ்எல்ல வந்து பாத்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட்டை 3ஆ பிரிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ தெளிவா இந்த வீடியோவை நீங்க இன்னொரு வாட்டி கூட பார்த்துக்கோங்க. இதுல நான் ஒன்றுக்கு ஒரு மாதிரி சொல்லியிருக்கேன். கம்ப்யூட்டர் டெஸ்ட்டுக்கு வந்து
ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி டைப்பிங் டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஓகே, இப்போ சிஹெச்எஸ்எல்ல வந்து 3 விதமாக இருக்கும் டைப்பிங் டெஸ்ட். 3 டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். அதில் வந்து பார்ட் ஏ அப்படிங்கிறது வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்குன்னா டிஇஓ இன் டிபார்ட்மெண்ட் ஆர் மினிஸ்ட்ரி மென்ஷன்ட் இன் 8.1 கொடுத்துருக்காங்க. ஓகே, அதாவது 8.1ல அதாவது நோட்டிஃபிகேஷனில் 8.1ல ஒரு மினிஸ்ட்ரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது இதுதான். ஓகே, 8.1ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்பரேட்டர் கிரேட் ஏ இன் மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபேர்ஸ், ஃபுட் அண்ட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர். ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது அந்த 8.1ல மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய போஸ்ட். ஓகே, இந்த போஸ்ட்டை வந்து பார்ட் ஏ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அது. இதுக்கு வந்து தனியாக இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு தனியாக ஒரு டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். அதுக்கு 15 மினிட்ஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. ஓகே, அதே மாதிரி பார்ட் பி அப்படின்னா இதுல சொல்லியிருந்தேன்ல டேட்டா என்ட்ரி ஆப்பரேட்டர்ல இந்த மினிஸ்ட்ரின்னு சொல்லியிருந்தேன்ல, அது தவிர மற்ற மினிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய டேட்டா என்ட்ரி ஆப்பரேட்டர்ஸ். ஓகே, இதுல சொல்லாத மற்ற டேட்டா என்ட்ரி ஆப்பரேட்டருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டைப்பிங் டெஸ்ட் இருக்கும். அதுக்கும் 15 நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க. அடுத்ததா வந்து அதிகமா வேகன்சி இருக்கிறது இதுக்கு தான், அதாவது எல்டிசி ஜேஎஸ்ஏ போஸ்ட்டுக்கு தான். இதுக்கு வந்து 10 நிமிஷம் வந்து டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். இப்போ ஒருத்தரே வந்து 3க்குமே ஷார்ட் லிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 3 டைப்பிங் டெஸ்ட் வந்து அவர் கொடுக்கணும். இல்ல இதுல வந்து 2க்கு மட்டும் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா 2க்கு மட்டும் நீங்க வந்து டைப்பிங் டெஸ்ட் பண்ணா போதுமானது. அதே மாதிரி இப்போ பார்ட் சில இருக்கக்கூடிய இந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் இந்த கட் ஆஃப் தான் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அதாவது டயர் 1க்கு அப்புறம் இந்த மாதிரி 3 விதமான கட் ஆஃப் வரும். அதுல இந்த கட் ஆஃப் மட்டும்தான் நிறைய பேர் கிளியர் பண்ணிருப்பீங்க. அவங்க வந்து இந்த 10 மினிட்ஸ் இருக்கக்கூடிய டைப்பிங் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணா போதுமானது. ஓகே, ஸோ இந்த 3க்கும் என்னென்ன மாதிரி இருக்கும், என்னென்ன ரெக்குவயர்மெண்ட் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு எவ்வளவு ஸ்பீட் இருக்கணும் அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். ஓகே, பார்ட் ஏ, பார்ட் பி, பார்ட் சினா என்னன்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டேன். இப்போ பார்ட் ஏல வரக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு வந்து என்ன ரெக்குவயர்மெண்ட்னா 3700 to 4000 கீ டிப்ரெஷன் வந்து டைப் பண்ற மாதிரி இருக்கும் 15 நிமிஷத்துல. ஓகே, ஸோ இதுக்கு ஸ்பீடுன்னு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா 50 to 55 வேர்ட்ஸ் பர் மினிட் அப்படிங்கக்கூடிய ஸ்பீட்ல டைப் பண்ணணும். அதாவது இது வந்து ஈஸி கிடையாது. ஓகே, இந்த ஸ்பீடை கொண்டு வரணும் நீங்க ரொம்ப நாள் பிராக்டிஸ் பண்ணாதான் முடியும். இதுக்கு வந்து நார்மலா டைப்பிங் கிளாஸ் போனவங்க வந்து இந்த ஸ்பீட்ல பண்ணுவீங்க. ஓகே, வீட்ல இருந்தே பிராக்டிஸ் பண்றவங்களுக்கு இந்த ஸ்பீடு வர்றதுக்கு டைம் ஆகும். நீங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா பாசிபிள் தான். ஸோ இந்த ஸ்பீட்ல நீங்க பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் 65 வேர்ட்ஸ் பர் மினிட் ஸ்பீட்ல வந்து நார்மலா பிராக்டிஸ் பண்றப்ப வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. ஓகே, இந்த போஸ்ட்டுக்குலாம் நீங்க செலக்ட் ஆகணும் அப்படின்னா. அதே மாதிரி பார்ட் பி டிஇஓல இதுல வராத மற்ற டிஇஓ எல்லாமே பார்ட் பில வரும். ஸோ இதுக்கு வந்து 2000 to 2200 கீ டிப்ரெஷன்ஸ், இதுவுமே 15 மினிட்ஸ்ல பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு ஸ்பீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 27 வேர்ட்ஸ் பர் மினிட்ஸ் தான். ஸோ இதோட ஸ்பீட் வந்து இருக்கிறதுலே கம்மி. நீங்க பிராக்டிஸ் பண்றப்ப 35 to 40 வேர்ட்ஸ் பர் மினிட் அப்படிங்கக்கூடிய ஸ்பீட்ல பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி பார்ட் சில தான் வந்து அதிகமான வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதுக்குமே வந்து கொஞ்சம் மாடரேட் லெவல்ல தான் ஸ்பீடு வந்து கேட்கறாங்க. ஓகே, 1750 கீ டிப்ரெஷன்ஸ் இன் 10 மினிட்ஸ். அதாவது ஸ்பீட்னு பாத்தீங்கன்னா 35 வேர்ட்ஸ் பர் மினிட், ஒரு நிமிஷத்துல 35 வேர்ட்ஸ் வந்து நீங்க டைப் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, இதுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்றப்போ 45 to 50 வேர்ட்ஸ் பர் மினிட்ல வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களால வந்து இதை வந்து டைப் பண்ணிட்டு கரெக்ஷன் பண்றதுக்கு டைம் இருக்கும். ஓகே, ஸோ கிளியர் ஆயிருக்கும் நம்புறேன். 3 இதுலயே நீங்க ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா 3 டெஸ்ட்டும் தனித்தனியா அட்டன் பண்ணணும். இல்ல 1ல ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா 1ஓட டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணா போதுமானது. ஓகே, இப்போ இதுல பர்சன்டேஜ் எரர் பாத்தீங்கன்னா பார்ட் ஏ, பார்ட் பி ரெண்டுக்குமே வந்து ஸ்பீட்ல வேரியேஷன் இருந்தாலும் பர்சன்டேஜ் எரர் வந்து சேம் தான். யூஆர்னா 5% வரைக்கும் எரர் வந்து பண்ணிக்கலாம், மிஸ்டேக் பண்ணிக்கலாம். ஓகே, மற்ற எல்லா கேட்டகரியில இருக்கவங்களுக்குமே வந்து 7%. அதே மாதிரி பார்ட் சில வந்து யூஆர்னா 7% எரர் அலோடு. மற்ற கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா 10% வரைக்கும் மிஸ்டேக்ஸ் வந்து அலோ பண்ணுவாங்க. ஸோ கிளியர் ஆயிருக்கும் நம்புறேன். ஓகே, நீங்க டைப்பிங் பண்றப்ப அந்த இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க டைப் பண்ண வேண்டிய பேராகிராஃப் வந்து பாத்தீங்கன்னா மேல ஒரு பாக்ஸ்ல இருக்கும். நீங்க டைப் பண்றது கீழே ஒரு பாக்ஸ்ல வந்துகிட்டே இருக்கும். நீங்க டைப் பண்ண இதுல வந்து ஃபில் ஆகிட்டே வரும். ஓகே, இதுல வந்து மவுஸ்ல இருக்கக்கூடிய ஸ்க்ரால் பட்டனை யூஸ் பண்ணி கீழே மேல வர முடியாது. ஓகே, தனியா இந்த இடத்துல வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி டிராக் பண்ற ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்க இதை வந்து கிளிக் பண்ணிட்டு மேல கீழே வந்து டிராக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதுல எப்படி எவாலுவேஷன் பண்ணுவாங்க, டைப்பிங் டெஸ்ட்ல வந்து நீங்க டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மிஸ்டேக் வந்து எப்படி பார்ப்பாங்க, எது வந்து ஃபுல் மிஸ்டேக், எது வந்து ஹாஃப் மிஸ்டேக் அப்படிங்கறத பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபுல் மிஸ்டேக்லாம் என்னென்னு கொடுத்துருக்கேன். அதாவது நீங்க ஒரு வேர்டையே டைப் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து ஃபுல் மிஸ்டேக். ஓகே, அதாவது எத்தனை ஸ்ட்ரோக் அதுல இருக்குதோ அத்தனை ஸ்ட்ரோக்குமே வந்து அத்தனை மிஸ்டேக்கா கவுண்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து எரர் அப்படிங்கக்கூடிய வேர்டை நீங்க வந்து விட்டுட்டீங்க, எரர்ஸ்ங்கிறத விட்டுட்டீங்க. ஓகே, இதுல வந்து 2, 4, 6 ஸ்ட்ரோக் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸும் அதுல சேர்ந்து வரும். ஓகே, அப்ப 7 ஸ்ட்ரோக் வந்து இதுல 7
ஃபுல் மிஸ்டேக்காக கவுண்ட் ஆகும். ஓகே, நீங்கள் டைப் பண்ண வேண்டிய டோட்டல் ஸ்ட்ரோக்கில் 7 ஸ்ட்ரோக்கை வந்து மிஸ்டேக் பண்ணிட்டீங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பர்சன்டேஜ் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகே, அதே மாதிரி ஃபார் எவ்ரி சப்ஸ்டிடியூஷன் ஆஃப் ராங் வேர்டு, அதாவது ஒரு வார்த்தைக்கு பதிலாக ஒரு வார்த்தையை டைப் பண்ணுறதுக்கு பதிலாக வேற ஒரு வார்த்தையை அந்த இடத்துல டைப் பண்ணிட்டீங்க, அப்போ அதுவும் ஃபுல் மிஸ்டேக் தான். ஸோ நீங்கள் டைப் பண்ண வேண்டிய வார்த்தையில எத்தனை ஸ்ட்ரோக் இருந்துச்சோ, எத்தனை கீ டிப்ரெஷன் இருந்துச்சோ, அத்தனை டிப்ரெஷன் வந்து இதில் மிஸ்டேக்காக கவுண்ட் பண்ணிடுவாங்க, ஃபுல் மிஸ்டேக்காக கவுண்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, இதுல வந்து ஒரு வார்த்தைக்கு பதிலாக இது வந்து டிரான்ஸ்போசிஷன் பண்றீங்க, அதாவது ஃபுல் மிஸ்டேக் அப்படிங்கறத வந்து மிஸ்டேக் ஃபுல் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வர வேண்டிய வார்த்தையை இங்கேயும், இங்க வர வேண்டிய வார்த்தையை இங்கேயும் மாத்தி போடுறீங்கன்னா அதுக்கு வந்து இந்த கால்குலேஷன் கிடையாது. ஓகே, அதுக்கு ஃபுல் மிஸ்டேக் வராது, அது அடுத்து வரும், அதை நம்ம பார்க்கலாம். ஓகே, அதே மாதிரி எவ்ரி அடிஷன் ஆஃப் எ வேர்ட் நாட் ஃபவுண்ட் இன் த பேசேஜ்லேயே கொடுக்கல, நீங்களா ஒரு புது வார்த்தையை வந்து ஆட் பண்ணிட்டீங்க டைப் பண்றப்போ, அதுவும் ஃபுல் மிஸ்டேக்ல வரும். அந்த வார்த்தையில எத்தனை ஸ்ட்ரோக் இருக்குதோ அத்தனை ஸ்ட்ரோக்கை வந்து மிஸ்டேக்கா எடுப்பாங்க. ஓகே, அதே மாதிரி ஸ்பெல்லிங் எரர் பண்றீங்க, ஏதாச்சும் ஒரு ஸ்பெல்லிங் வந்து தப்பா பண்ணிடுறீங்க, ஏதாச்சும் ஒரு லெட்டர் வந்து அதிகமா டைப் பண்ணிடுறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஃபுல் மிஸ்டேக்ல வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பெல்லிங் அப்படிங்கிறத நீங்க டைப் பண்ண வேண்டியது, அதை நீங்க இப்படியோ டைப் பண்றீங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து ஃபுல் மிஸ்டேக்ல கவுண்ட் ஆயிரும். இந்த வேர்டே தப்பு தான். ஓகே, இந்த வேர்டே வந்து தப்பாயிரும். அப்போ இதுல எத்தனை லெட்டர்ஸ் இருக்குதோ அத்தனை ஸ்ட்ரோக் வந்து அத்தனை கீ டிப்ரெஷன் வந்து மிஸ்டேக்கா கவுண்ட் ஆகும். ஓகே, அதே மாதிரி ரிப்பீட் பண்றீங்க, இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஷேல் தான் வரணும், ஆனா இன்னொரு ஷேல் வந்து நீங்க டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுவுமே ஃபுல் மிஸ்டேக்ல வரும். அப்போ அந்த ஷேல்ல எத்தனை கீ டிப்ரெஷன் இருக்கோ அத்தனை மிஸ்டேக்கா வந்து அது வந்து கவுண்ட் ஆகும். ஓகே, இன்கம்ப்ளீட் வேர்டு, ஃபுல்லா டைப் பண்ணாம பாதியா அந்த வேர்டை வந்து டைப் பண்ணி விட்டுட்டீங்க அப்படி, அப்போ அந்த வேர்டே வந்து மிஸ்டேக்கா தான் டைப் பண்ணிருக்கீங்க, அப்போ அதையுமே வந்து ஃபுல் மிஸ்டேக்ல கவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஃபுல் மிஸ்டேக் அப்படிங்கிறது. அடுத்ததான் வந்து ஹாஃப் மிஸ்டேக், அதாவது ஆக்சுவலா வந்து 6 கீ டிப்ரெஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுல இந்த ஹாஃப் மிஸ்டேக்ல வர்ற ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்கை பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து பாதி தான் வந்து எரர்னு எடுப்பாங்க, 6க்கு 3 அப்படிங்கிற மாதிரி தான் எடுப்பாங்க. ஓகே, 6 கீ டிப்ரெஷன்ல வரக்கூடிய ஒரு வேர்ட்ல நீங்க இந்த ஹாஃப் மிஸ்டேக் ஒன்று பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஃபுல் மிஸ்டேக்கா எடுக்க மாட்டாங்க, ஹாஃப் மார்க் தான் அதுக்கு வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து இதுல அஷ்யூம் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்பேசிங் எரர், அதாவது 2 வார்த்தைக்கு நடுவில் ஸ்பேஸ் கொடுக்கல அப்படின்னா அதை வந்து ஹாஃப் மிஸ்டேக்கா வந்து எடுப்பாங்க. ஓகே, இப்போ ஐ ஹாவ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்க வந்து ஹச்சுக்கும் ஏக்கும் நடுவில் ஸ்பேஸ் விட்டுட்டீங்க, அதாவது ஸ்பேஸ் வர்ற இடத்துல நீங்க ஸ்பேஸ் விடலை அப்படின்னாலும் ஐ ஹோப் அப்படிங்கிறதுல வந்து ஸ்பேஸ் இல்லாம டைப் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி ஐ ஹாவ் அப்படிங்கிறதுல இந்த ஹேவ்ல வந்து ஸ்பேஸ் வரக்கூடாது, ஆனால் ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்ததுக்கெல்லாம், அதாவது எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கொடுத்தாலோ ஸ்பேஸை கொடுக்காம விட்டாலோ அதுக்கெல்லாம் வந்து ஹாஃப் மிஸ்டேக்கா வந்து கவுண்ட் பண்ணுவாங்க. நீங்க இந்த மிஸ்டேக் பத்தி நிறைய யோசிக்காதீங்க, நீங்க டைப் பண்றப்போ மிஸ்டேக்கே இல்லாம டைப் பண்றதுக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. எப்படியோ தெரியாம 1-2 மிஸ்டேக் வரலாம், அதனால நீங்க டிஸ்குவாலிஃபை ஆக போறது கிடையாது. பட் நீங்க பிராக்டிஸ் பண்றப்போ மேக்ஸிமம் மிஸ்டேக் இல்லாம 100% அக்யூரசியோட டைப் பண்ண கத்துக்கோங்க. ஓகே, ராங் கேபிட்டலைசேஷன், அதாவது கேபிட்டல் லெட்டர் வர வேண்டிய இடத்துல ஸ்மால் லெட்டரோ, ஸ்மால் லெட்டர் வர வேண்டிய இடத்துல கேபிட்டல் லெட்டரோ போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஆஃப் மிஸ்டேக்ல கவுண்ட் ஆகும். ஓகே, பஞ்சுவேஷன் எரர், இப்போ நீங்க டாட் வைக்கிறது, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது, கமா போடுறது, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க வந்து போடாம விட்டுட்டீங்க அப்படின்னா, இல்லைன்னா தேவையில்லாம எக்ஸ்ட்ரா வந்து பஞ்சுவேஷன் வந்து நீங்க வைக்கிறீங்க, தேவையில்லாம 2 டாட் வச்சிட்டீங்க, தேவையில்லாம ஒரு இடத்துல கமா கொடுத்துட்டீங்க, அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஹாஃப் மிஸ்டேக்ல கவுண்ட் ஆகும். ஓகே, டிரான்ஸ்போசிஷன் எரர், அதாவது ஒரு வார்த்தையை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிடுறது, ஐ ஹோப்புக்கு பதிலாக ஹோப்பை அப்படிங்கிற மாதிரி மாத்துறது, இப்படி போட்டீங்கன்னா இதுவுமே வந்து ஹாஃப் மிஸ்டேக்ல வந்து கவுண்ட் ஆகும். ஓகே, அதே மாதிரி பேராகிராபிக் எரர், அதாவது நீங்க ஒரு பேராகிராஃப் அடுத்த பேராகிராஃப் போறீங்க அப்படின்னா, ஒரு பேராகிராஃப் முடிச்சுட்டு அடுத்த பேராகிராஃப் போறீங்க அப்படின்னா நீங்க டேப் பட்டனை தான் யூஸ் பண்ணணும், டேப் கீ தான் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இங்க இருந்து தான் அடுத்த பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது, இந்த பேராகிராஃப் இங்க முடியுது, அடுத்த பேராகிராஃப் வந்து இங்க இருந்து வராது, இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நீங்க 4-5 வாட்டி ஸ்பேஸ் அமைக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் டைப் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அதுவுமே வந்து ஹாஃப் மிஸ்டேக்கா கவுண்ட் ஆயிரும். ஸ்பேஸ் யூஸ் பண்ணக்கூடாது, டேப் கீ வந்து யூஸ் பண்ணணும். நார்மலா ஒரே பேராகிராஃப் தான் கொடுத்துருப்பாங்க, ஒருவேளை 2 பேராகிராஃப் கொடுக்குறாங்க, அந்த 2வது பேராகிராஃப்மே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்க அந்த இடத்துல வந்து டேப் கீ தான் யூஸ் பண்ணணும், ஸ்பேஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி நீங்க யூஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அது ஆஃப் மிஸ்டேக்கா கவுண்ட் ஆகும். ஓகே, அதே மாதிரி இப்போ வந்து ஒரு டேட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பேராகிராஃப்ல வந்து பாத்தீங்கன்னா 1/1/2024 கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வந்து 1 ஜனவரி 2024, இது ரெண்டோட மீனிங்கும் ஒன்று தான், ஆனா அவங்க கொடுத்துருந்தது இப்படி, ஆனா நீங்க இந்த மாதிரி டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதையுமே வந்து மிஸ்டேக்கா தான் எடுப்பாங்க. இது வேற ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னென்ன அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ பேராகிராஃப்ல எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் நீங்க டைப் பண்ணணும். மீனிங் ஒரே மாதிரி வரலாம், ஆனா நீங்க வேற மாதிரி அதை டைப் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து மிஸ்டேக்கா தான் எடுப்பாங்க.
அதே மாதிரி நீங்கள் எந்த மீடியமில் டைப் பண்ணுறீங்களோ அந்த மீடியம்லேயே தான் ஃபுல்லாக டைப் பண்ணணும். நடுவில் வேற ஒரு மீடியம் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே அதுவுமே வந்து மிஸ்டேக் தான். ஓகே, அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. இது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். டேப் கீ தான் யூஸ் பண்ணணும், ஸ்பேஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. எப்போ அடுத்த பேராகிராஃபில் அந்த பேராகிராஃப் வந்து கொஞ்சம் கேப் விட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இங்கே வந்து பேராகிராஃப் முடிஞ்சிருச்சு, அடுத்த பேராகிராஃப் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகாமல் இங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு கிளிக் பண்ணிவிட்டு என்ட்ரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்து டேப் கீ ப்ரெஸ் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, நீங்கள் ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து ஆஃப் மிஸ்டேக்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதே மாதிரி பேசேஜ் வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணக்கூடாது. டைம் வந்து எனக்கு அதிகமாக இருக்குது, நான் ரொம்ப ஸ்பீடாக டைப் பண்ணிட்டேன், இன்னும் எனக்கு ஒரு 5 நிமிஷம் இருக்குது, அப்போ நான் இன்னும் கொஞ்சம் டைப் பண்ணுறேன், மறுபடியும் அதை ரிப்பீட் பண்ணுறேன், அதாவது மறுபடியும் ஸ்டார்டிங்லேருந்து இன்னொரு வாட்டி டைப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே மிஸ்டேக்காக போயிடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணுற எல்லாமே மிஸ்டேக்காக போயிடும். ஓகே, அதனால நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அவ்வளோதான் டைப் பண்ணணும். எக்ஸ்ட்ரா டைம் இருந்தாலும் நீங்கள் வந்து தேவையில்லாமல் டைப் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் பண்ண மிஸ்டேக்கை வந்து கரெக்ஷன் பண்ணனா பண்ணிக்கலாம். மேலே கீழே போயிட்டு பேக் ஸ்பேஸ் அதுக்கப்புறம் டெலிட் கொடுத்து நீங்கள் வந்து திருப்பி டைப் பண்ணிக்கலாம். அதை பண்ணலாமே தவிர திரும்பவும் கொடுத்துருக்கக்கூடிய பேராவை ரிப்பீட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே மிஸ்டேக்காக மாறிடும். ஸோ நீங்கள் ரொம்ப அதிகமாக ஸ்பீடில் டைப் பண்ணுறவராக இருந்தாலும் இந்த மிஸ்டேக்கை பண்ணிட்டு நீங்கள் டிஸ்குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிப்பீட் பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி தான் அந்த கொடுத்துருக்கக்கூடிய பேராவை டைப் பண்ணணும். டைம் இருந்தால் கரெக்ஷன் வேணால் பண்ணிக்கலாம். கரெக்ஷனும் பண்ணிட்டு டைம் இருக்குன்னா சும்மா இருங்க. ஓகே, தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி பஞ்சுவேஷன் மார்க் வருதுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் தான் கொடுக்கணும். 2 ஸ்பேஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அதுவும் மிஸ்டேக்ல வரும். ஓகே, இப்போ டாட் வருது, இந்த இடத்துல டாட்டுக்கு அப்புறம் ஒரே ஒரு ஸ்பேஸ் தான் இருக்குது, கமாக்கு அப்புறம் ஒரே ஒரு ஸ்பேஸ் தான் இருக்குது. ஓகே, இதே நீங்க வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். 2 ஸ்பேஸ் கொடுத்துடக்கூடாது, ஸ்பேஸ் விடாமலும் விட்டுறக்கூடாது. தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா எதுவும் டைப் பண்ணாலும் மிஸ்டேக்காக தான் கவுண்ட் ஆகும். பேராகிராஃபில் கொடுத்தது போக வேற ஏதாச்சும் நீங்கள் எக்ஸ்ட்ரா டைப் பண்ணிட்டீங்கனாலும் அதுவும் மிஸ்டேக் தான். ஓகே, அதே மாதிரி இன்கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் டைப் பண்ணிருக்கீங்க அப்படின்னாலுமே அதுவுமே வந்து ஃபுல் மிஸ்டேக் தான். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். வேற ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு டைம் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டேன். எல்லா கீயுமே வந்து அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேக் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம், டெலிட் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா கீயுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டைம் இருக்குது, எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கரெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து ஒரு லைனையே வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. பார்த்து டைப் பண்ணுறப்போ ஒரு லைனையே மிஸ் பண்ணி டைப் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஒரு லைன் அப்படிங்கிறப்ப அதில் நிறைய எரர் வந்துடும். ஓகே, ஸோ அப்போ அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் மிஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து தெளிவாக ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கலாம். அதனால தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ நல்லா அதிகமான ஸ்பீடில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போய் சீக்கிரமாக டைப் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு எதுவும் மிஸ்டேக் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எல்லா பட்டன்ஸுமே வந்து அதில் ஒர்க் ஆகும். டேப் கீயுமே வந்து ஒர்க் ஆகும். ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே கீபோர்டு நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து எல்லா கீயும் ஒர்க் ஆகுதா டைப் பண்ணி பார்த்துக்கோங்க. சும்மானாலும் ரஃபாக டைப் பண்ணி பார்த்துக்கோங்க. கீபோர்டு ரொம்ப ஹார்டாக இருக்குது, ஏதாச்சும் கீ வந்து ப்ரெஸ் ஆகலை, அந்த மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீபோர்டு சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அந்த சென்டரில் எல்லா கீபோர்டுமே அப்படி தான் இருக்குது, பழைய கீபோர்டாக தான் கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்து டஃப்பாக தான் இருக்குது அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து எஸ்எஸ்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரீடெஸ்ட் வைப்பாங்க. ஓகே, ஸோ அது எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். அந்த சென்டரே அப்படி தான் இருக்குது அப்படின்னா. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மவுஸில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரால் பட்டன் வந்து ஒர்க் ஆகாது. அந்த பேராகிராஃபோட சைடில் இந்த மாதிரி ஸ்க்ரால் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ மவுஸோட பாயிண்டரை இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் மேலே கீழே ஸ்க்ரால் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததா பாயிண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, மவுஸில் இருக்கக்கூடிய பாயிண்டர் யூஸ் பண்ணிக்கலாம், அதை வச்சு ட்ராக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு லைன்ல இருந்து அடுத்த லைன் போகணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே போகும். நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணி அடுத்த லைனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி என்ட்ரு பட்டன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் வந்து டைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆஃப்டருக்கு அப்புறம் மறுபடியும் என்ட்ரு அமுக்குனா தான் இங்கே வரும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஓகே, ஸோ என்ட்ரு ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கண்டினியூஸாக டைப் பண்ணிக்கிட்டே இருங்க, அடுத்தடுத்த லைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். எப்போ வந்து பேராகிராஃப் சேஞ்ச் ஆகுதோ அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் வந்து என்டர் கீயை வந்து யூஸ் பண்ணணும். ஓகே, பேராகிராஃப் சேஞ்ச் ஆகிற இடத்துல மட்டும்தான் என்டர் கீ வந்து யூஸ் பண்ணணும். ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ முடிஞ்சா உங்ககிட்ட வந்து பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய கீபோர்டெல்லாம் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதாவது வேற கீபோர்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. எல்லா கம்பெனி கீபோர்டையும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, ஹார்டாக இருக்கக்கூடிய கீபோர்ட்லையும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகே, அது உங்களுக்கு வந்து எக்ஸாம் போகிறப்போ ஈஸியாக இருக்கும். லேப்டாப்பில் பண்ணுறீங்கன்னா லேப்டாப்லேயே தனியாக கம்ப்யூட்டரோட கீபோர்டை கனெக்ட் பண்ணி வேணால் பண்ணுங்க. லேப்டாப்லேயே இருக்கக்கூடிய கீபோர்டில் பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாயிரும். எக்ஸாம் ஹாலில் போகிறப்போ அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கீ வேற மாதிரி இருக்கும், அதில் இருக்கக்கூடிய கீ வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கிறனால அதனால உங்களோட ஸ்பீடு வந்து வேரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால லேப்டாப்பில் ப்ராக்டிஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கும் நம்புறேன். உங்களோட டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும் நம்புறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சிஜிஎல் சிஹெச்எஸ்எல்ல செலெக்ஷன் ஆகிட்டு தான் இருக்கீங்க. பட் செலெக்ஷன் ஆகிற மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்றதே இல்லை. நான் உங்ககிட்ட படித்தோம்னு சொல்றதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. ஓகே, நம்ம இவ்வளோ பண்ணுறோம், இதனால வந்து ஒரு பாசிட்டிவாக இவ்வளோ ரிசல்ட் வந்திருக்குது அப்படிங்கிறது தான் வந்து எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணும். அதனால செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் உங்களோட நேம் வந்து லிஸ்ட்டில் வருது அப்படின்னா, நீங்கள் நம்ம கிட்ட படிச்சிருந்தீங்க அப்படின்னா சேட்டில் ஒரு வாட்டி இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே, அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. ஆல் த பெஸ்ட். தேங்க்யூ.